நான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக ஏசி சம்மந்தமான வீடியோ மற்றும் பேசிக் எலக்ட்ரிக்கல் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணுன்னு கேட்டுக்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த டியூப் லைட்டை தான் ரிப்பேர் பண்ண போகிறோம். டியூப் லைட்டில் இந்த ஹோல்டர் வந்து எரிஞ்சிருச்சு. பாருங்கள், பழசு நான் அந்த எண்டில் உள்ளதை நான் கழட்டியிருக்கேன். இப்போ புதுசு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா, இந்த எண்டில் இருக்கிறத நான் கழட்டிட்டேன். இப்போ இதை வந்து எப்படி கழட்டலான்னு பார்க்கலாம். பேக் சைடில் வந்து இது 2 ஸ்க்ரூ இருக்குது. இதை கழட்டணும். இது ரெண்டையும் கழட்டினோம்னா கழட்ட வந்துடும். இப்போ புது மாடலில் வந்து இதில் வந்து ப்ளக்கு மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு வந்து இப்படி வந்து புஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா, இது பழைய மாடலு. இது ரெண்டையும் கழட்டிக்கலாம். அந்த 2 ஸ்க்ரூவும் கழட்டியாச்சு. இப்போ இந்த 2 ஸ்க்ரூவும் கழட்டிட்டு இந்த வயர் ரெண்டையும் ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ அந்த பழைய ஹோல்ட்ரு ரெண்டையுமே வந்து கழட்டியாச்சு. இப்போ வந்து புது ஹோல்ட்ரு மாட்டிடலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னா இதுக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துடணும். கனெக்ஷன் கொடுத்துட்டு ரெண்டையும் இப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து புதுசு வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சேம் அதே மாதிரி அதர் ரெண்டில் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ 2 பக்கமே ஹோல்டர் மாட்டியாச்சு. அது இல்லாமல் வந்து அதுக்கடுத்து வந்து இந்த கவர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டர் கவர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ளக்குக்கு வந்து 2 பின் இது வந்து மாட்டிடலாம். அப்போ தான் நம்ம எக்ஸ்டென்ஷன் போர்ட்லேருந்து இப்போ ஆல்டர்னேட்டிவாக இப்போ செக் பண்ணுறதுக்காண்டி இது போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மேலே இருக்க இந்த கவரும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு செக் பண்ணுறதுக்காண்டி நம்ம ப்ளக்கும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து டியூப் லைட் போட்டு செக் பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்ம லேம்பு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சுவிட்சை போட்டு செக் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.